அன்பு நண்பர் அனைவருக்கும் ஹேர்போ கியூர் மருத்துவர். இப்போ நம்ம போகிற ஆடியோ வீடியோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே நம்ம பல ஆடியோக்கள் சொன்ன மாதிரி தேன் வாங்கி வீட்டில் எப்போவுமே வச்சுங்க. மருத்துவ குணம் கொண்டது தான் தேன். எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஒன்றுமே இல்லைங்க, பிள்ளைங்க வந்து 2 பிரெட்டு சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பிரெட்டில் கூட நீங்கள் அந்த தேனை தடவி கொடுக்கலாம். இதுக்காக அவங்க இனிப்பான பல ஜாம்கள் கடையில் வாங்குவாங்க. அதாவது தக்காளி ஜாம் அது இதெல்லாம் வாங்குவாங்க. அதெல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் வேங்கின தேனை பயன்படுத்தி கொடுங்க அவங்களுக்கு. அது வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்டது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வறட்டு இருமல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? நிறைய பேருக்கு வரும். அதாவது ஒரு வீட்டில் 5 பேர்னா ஏதாவது கண்டிப்பாக ஒருத்தருக்கு 20க்கு கண்டிப்பாக இருக்கும். வறட்டு இருமல் இருந்துகிட்ருக்கும். இது வந்து ரொம்ப நாளாக இருக்கும். பெரிய லெவலில் டிஸ்டர்ப் பண்ணும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் வந்துட்டு அப்படின்னா படிக்கவே முடியாது. வேலை பார்க்குற இடங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். இருமிட்டே இருப்போம். ஒரு மாதிரி தொண்டையெல்லாம் ரொம்ப போச்சல் மாதிரிலாம் இருந்துகிட்ருக்கும். வேறு மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தின மாதிரியே இருக்கும். இதை சரி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எளிய முறையில் பார்த்தீங்கன்னா, வீட்டில் பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, தேங்காய் சட்னி அரைப்பீங்க. நல்ல விஷயம் இருக்கட்டும். கலர் கலராக சட்னி கூடின ஹோட்டல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, மிகப்பெரிய ஹோட்டல் உயர் ரக சைவ உணவகத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கலர் கலரில் சட்னி வச்சுருப்பாங்க. அதில் குறிப்பாக வச்சுருக்கப்பட்ட அந்த பச்சை கலரில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா புதினா சட்னி. உங்களுக்கு தெரியும், சில இடங்களில் அது கொத்தமல்லி சட்னி வச்சுருப்பாங்க. பெரும்பாலான இடங்களில் வந்து அது புதினா சட்னி தான் இருக்கும். இந்த புதினா துவையல், அதாவது இந்த புதினா சட்னி அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு எந்த விதத்தில் யூஸாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது அதிகமாக உடம்புல எடுத்தோன்னு வச்சுங்க இந்த புதினாவை. ஏன்னா நம்ம புதினாவை வேறு எதுக்கும் யூஸ் பண்ண போகிறது இல்லை. புதினாவில் ஒரு சூப் போட்டு குடிங்க, புதினாவை வேறு இதில் செய்கிறீங்கன்னா நீங்கள் சிக்கன் மட்டன் சேர்க்கும்போது புதினாவை சேர்ப்பீங்க. மற்றபடி தனித்தன்மையாக புதினாவை வந்து துவையலுக்கு தான் அது ரொம்ப கரெக்ஷன் பெஸ்ட்டாக இருக்கும் வச்சிங்களேன். பிடிச்சவங்களுக்கு தெரியும் கொத்தமல்லி துவையல் புதினா துவையல் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. இந்த புதினா துவையலை வந்து குழந்தைகளுக்கு விரும்புகிற அளவுக்கு கொடுத்து பழகுங்க. இதை சாப்பிட்டு வாங்க, வறட்டு இருமல்கள் உங்கள் குடும்பத்தில் வரவே வராது. ஒருவேளை அதே மீறி உங்களுக்கு வறட்டு இருமல் இருக்குன்னு வச்சிங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கடையில் கிடைக்கும், அதாவது வெட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இல்லை நம்மகிட்ட கூட உண்டு உங்களுக்கு. திப்பிலி அதை வந்து கொஞ்சம் சட்டியில் போட்டு வறுத்து பவுடராக்கி வைங்க, இல்லை பவுடராகவே கடையில் கிடைக்கும். திப்பிலி வாங்கி நீங்கள் பவுட்ரு பண்ணாலும் சரி தான், இல்லை திப்பிலி பவுடரே நீங்கள் வாங்கினாலும் சரி தான். கொஞ்சம் பவுட்ரு எடுத்து தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வறட்டு இருமல் உடனடியாக ஸ்டாப் ஆகும். இதை வந்து நீங்கள் செய்து பாருங்கள், சரிங்களா? வேறு என்னென்ன செய்யலாம்? ஏன்னா இயற்கை வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா இருமல் வந்தாலே சூடான ஒரு கிளாஸ் பாலில் 2 மஞ்சள் தூவி சில பழப்பற்கண்டு, அதாவது பனக்கற்கண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 2 பனக்கற்கண்டு, 2 மிளகுத்தூள், இதை கலந்து சாப்பிட்டு வந்திருப்பீங்க. இதை ஃபாலோ பண்ணுங்கள், தப்பு கிடையாது. அதாவது சூடான பாலில் வந்து மிளகு பொடி, மஞ்சள் பொடி, பனக்கற்கண்டு போட்டு சாப்பிட்றத ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதெல்லாம் உங்களுக்கு ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா நல்ல விஷயம். ஒருவேளை உங்களுக்கு அதில் முடியாத பட்சத்தில் நான் சொன்னது மாதிரி திப்பிலியை வந்து பவுட்ரு பண்ணி அது செய்து பாருங்கள். அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். அதையும் உங்களுக்கு முடியல அப்படின்னா புதினா துவையல் வந்து வாரத்துக்கு 1 நாள் அல்ல 2 நாட்கள் வந்து அப்படி தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்துட்டே வாங்க. உங்களுக்கு அது கண்டிப்பாக நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். இது வந்து உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன வியாதி கிடையாது. இதெல்லாம் வந்து பெரிய லெவலில் டிஸ்டர்ப் பண்ணப்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து உடம்பில் வந்து ஆரோக்கியத்துக்கு கேடு விளைக்கப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறத தடை செய்யப்பட்ட ஒரு கூட்டாக, ஒரு குடும்பமாக ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கும்போது எல்லாரும் திரும்பி பார்க்க ஒரு மாதிரி அருவருக்கத்தக்க ஒரு மாதிரியான ஒரு விஷயங்கள், சரிங்களா? இதை சரி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எளிய வைத்தியம் சொல்லியிருக்கோம், திப்பிலி சொல்லியிருக்கோம், அடுத்தபடியாக என்ன சொன்னோம் உங்களுக்கு, புதினா சொன்னோம். இதுவும் ஈஸியாக செய்து பார்க்கலாம். பாலில் மஞ்சப்பொடி பனக்கற்கண்டு மிளகு போட்டு குடிக்க சொன்னோம், அதுவும் ஈஸியாக செய்து பார்க்கலாம். இதெல்லாம் முடியல அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து எங்களுடைய வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இது உங்கள் நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.